வெல்கம் டு த ஃபயர் கேமிங். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சொல்கிறேன் கேஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும். என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை மட்டும் நீங்கள் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனே டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியா கேஸ்? ஆமாம், அப்படியே தான் நான் சொல்லுவேன். வாங்க சரி என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அப்படி என்னடா வந்திருக்கு, ஏன்டா என்னை தொந்தரவு பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கிங்களே, இப்படி என்ன வந்திருக்குன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு வெப்பன் ட்ராயல் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து வெப்பன் ட்ராயல் மாறுது. அதனால் நீங்கள் வந்து 12 மணிக்கு எடுத்துக்கலாம். அது எடுக்கிறதுக்கு வந்து வவுச்சர்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சரியான வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து எப்படின்னா, இது வந்து டைமண்ட் வச்சு தான் நீங்கள் வந்து எடுக்கணும். அதனால் வந்து டைமண்ட் நிறையா வச்சுருந்தீங்கன்னா எடுக்க பாருங்கள். ஏன்னா இந்த M4A1 வந்து எல்லாத்தையுமே மேக்ஸிமம் எல்லார்ட்டையுமே இருக்கும். ஏன்னா இது எல்லாருக்குமே ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கானுங்க. அதே பவர் தான். அப்படியே இது வந்து ஸ்கின்னை இது மாடல் ஈடெல்லாம் மாற்றி விட்டு அப்படி என்னமோ பண்ணி விட்ருக்கானுங்க. ஓகே சரி பார்ப்போம். இது சுற்றிக்கிட்டே இருக்குது. நானும் எம்பிட்டு நேரம் தான் சமாளிக்கிறது. வேகமாக வந்து தொலையும் வந்து தொலையும். இந்த M4A1 தான். இந்த M4A1 நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்க்க லுக்காக தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஏற்கனவே நம்மள்ட்ட கொடுத்ததுனால யாருமே வந்து டைமண்ட் யூஸ் பண்ணி சுத்த மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். கீழே வவுச்சரை பாருங்கள். வவுச்சரை அது நம்ம வந்து சாதாரண வெப்பன் ராயில் இருக்குல்ல, அந்த வெப்பன் ராயில் வச்சு நீங்கள் வந்து சுற்றவே முடியாது. நான் வந்து அதாவது லான்ச்சர் வரப்போ சொல்லியிருந்தேன். லான்ச்சர் வந்து நெக்ஸ்ட்டு வெப்பன் ராயில் கூட வர வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து இந்த டோக்கனுக்கு எங்கேடா போய் நான் போய் வாங்குவேன் அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா வச்சுக்கிங்களேன், இந்த டோக்கன் வந்து அநேகமாக ஸ்டோரில் இல்லை. நான் போய் ஸ்டோரில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போய் நினச்சேன். ஆனால் வந்து ஸ்டோர்லேயே இல்லை. அதாவது ஸ்டோரில் வந்து நம்ம வந்து எங்கே போய் பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் ஸ்டோர் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடீம்ங்கிற ஆப்ஸில் போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ரெடீம் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு தனியாகவே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த இதுக்கு அதாவது இந்த டோக்கன் வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு வந்து தனியாகவே கொடுத்துருப்பானுங்க. அது வந்து கொடுக்கல. அநேகமாக காலையில் வர்ற ஈவெண்ட்டில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஏன் இந்த M4A1 எடுக்க வேணான்னு சொல்கிறேன்னா, இந்த பவரை பாருங்கள். ஒரு டேமேஜ் டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் ஒரு மேகசின் வந்து அதே பவர் தான். அப்படியே அதே பவர் தான் அங்கேயும் இருக்குது. அதனால் வந்து யாருமே எடுக்க தேவையில்லை கேஸ். அந்தளவுக்கு வந்து அந்த மாடல் இடெல்லாம் பண்ணி அதை எடுக்கிறதுக்கு இது எல்லாருமே ஃப்ரீயாகவே கொடுத்தானுங்க. நானே ஃப்ரீயாக தான் இதுலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். அதனால் ஃப்ரீயாகவே கொடுத்தானுங்க. அதனால் யாருமே எடுக்க தேவையில்லை கேஸ். சரி அவ்வளோதான் கேஸ் வீடியோ, இன்றைக்கான வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்காண்டி தான் நான் வந்து 12 மணிக்கு வர அப்டேட் வந்து நான் 10 மணிக்கே போட்டு விட்ருக்கேன். அதனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க கைஸ். ஓகே கைஸ், எல்லாருக்கும் குட் நைட். பாய் கைஸ்.